வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து நிறைய சம்பவங்கள், அதாவது கோகுலேந்திரா கொடுத்த ப்ரெஸ் மீட் ஆகட்டும், இன்னும் ஏராளமான ஒரு திரண்டு வந்து இபிஎஸ்க்கு ஆதரவுன்னு சொல்கிறதாகட்டும், புகழேந்தி அவர்கள் டிஜிபியை பார்த்து ஒரு மனு கொடுத்ததாகட்டும், ஏற்கனவே வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வேலுமணி மூலமா பணம் போயிடுச்சு அப்படின்னு பரப்பப்படுற தகவலாகட்டும், எது உண்மை எது பொய், ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஆகி போகுது, அதனால் பொதுக்குழுவை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் போட்ட வழக்கு நாளைக்கு வந்து கோர்ட்டுக்கு வருது. ஆனால் நாளைக்கு கோர்ட் என்ன சொல்ல போகுதுங்கிறது தெரியல. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி, இரட்டை தலைமையாக திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு கட்சி, இன்றைக்கி 2 பிரிவாக பிரிஞ்சு, ஏற்கனவே பிரிஞ்சது இப்போ ரொம்ப ரொம்ப பிரச்சனைன்னா அது அதாவது இப்போ அடிதடி வரைக்கும். அது வந்து ஜனநாயக நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து டிஜிபிகிட்ட வந்து ஒரு தரப்பு இன்னொரு தரப்பை வந்து ரவுடியை வச்சு கலாட்டா பண்ண போகிறாங்க, அதனால் இது தடையே பண்ணுங்க பொதுக்குழு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்குதுன்னா இது வந்து மக்களால் எப்படி பார்க்கப்படும்? அதிமுக தொண்டரோடுங்க, பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? வன்முறை இல்லாத சமுதாயம் வேணும்னு நம்ம பேசிட்டு பார்த்தீங்கன்னா, அதிமுக அலுவலகத்தில் ஒருத்தர் வந்து மண்டையில் ரத்தத்தோட ஒருத்தர் வராரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புகழேந்தி வந்து இல்லை பக்கத்தில் இருக்க மண்டபத்தெல்லாம் வாடகைக்கு எடுத்து ரவுடிகளை இறக்க போகிறார் எடப்பாடி அப்படிங்கிறாரு. ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்து அவர் ஆதரவாளர்கள் ரவுடி இறக்க போகிறாங்களா அப்படின்னு நம்ம ஆச்சரியத்தோடு தான் பார்க்க வேண்டியதாகுது. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிங்க அவங்க ஜெயிங்க அதுங்க நமக்கு முக்கியம் இல்லை. பொதுமக்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த இஷ்யூவை காரணம் காட்டி மற்ற எல்லா இஷ்யூவும் மறைக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான் நமக்கு. ஒரு சாதாரண சாமானியனா ஓட்டு போட்டு 65 பேர், அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள், நாங்கள் ஆளுமை மிக்க தலைவர்களும் ஒரு 65 பேர் வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கீங்க. மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையிலையும் நீங்கள் உங்கள் எந்த கருத்துமே சொல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் இப்படி நீங்கள் மாறி மாறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இதை பொதுமக்கள் எப்படி பார்ப்பாங்க? நாங்கள் தான் எதிர்க்கட்சி, எங்களை வந்து 1.5 கோடி தொண்டர் அப்படிங்கும்போது நமக்கு கவலையாக இருக்குதுன்னா, 1.5 கோடி தொண்டர் உங்கள் கட்சி நல்லா இருக்கணும், ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி தமிழ்நாட்டுக்கு அவசியம்ங்கிறதுல நமக்கு மாறுபட்டு கருத்து இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுனீங்கன்னா நாங்கள் எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? இது வந்து ஒரு கட்சிக்கு அழகா ஒன்று. அதையும் தாண்டி இன்றைக்கி நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திரண்டு வந்து இபிஎஸ்க்கு ஆதரவு சொல்கிறாங்க. ஏன்னா இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சரி எல்லாரும் நாங்கள் வந்து உங்களோட இருக்கோங்க, ஏன்னா நாளைக்கு வந்து அவர் தான் வரப்போகிறாரு, நமக்கு நிறையா விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கும்போது இப்போவே எல்லோரும் வந்து தங்களுடைய இருக்கையை தக்க வதிக்கிறாங்க. இல்லை திட்டமிட்டே, இப்போ வந்து ஓபிஎஸ் தரப்பு சொல்கிறாங்கல்ல, திட்டமிட்டு இதற்காக ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணி மாவட்ட செயலாளர்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வேலுமணி அவர் தரப்பில் பண்ணிட்டாங்க. என்னென்ன பண்ணணுமோ அப்படிங்கிறது வெளியிலேருந்து மக்கள் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி. அப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபண்டு அதிமுக வந்து பணம் நிறையா செலவு பண்ணிச்சு கொங்கு மண்டலத்தில் அப்படின்னு சொல்கிற தகவல் இல்லை, நாங்கள் நேர்மையாக தான் ஜெயிச்சோன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாவட்ட செயலாளர்களுக்கு ஃபண்டு கொடுத்தாங்களா, கூவத்தூரில் நடந்த விஷயத்தெல்லாம் வெளியே வருவோம், இப்படி நிறைய. அதாவது ஒருத்தருக்கு வந்து 2 பேர் ஒன்றா இருக்கும்போது ஒன்றும் தெரிய மாட்டேது, அவங்க 2 பேருக்கும் ஒரு பிளவுன்னு வந்தால் ஒவ்வொருத்தர் பேசுகிற வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, வைத்திலிங்கம் சொல்கிறாரு திட்டமிட்டு ஓபிஎஸ் அவமானப்படுத்துகிறாங்க, இது இப்போ மட்டும் இல்லை தொடர்ந்து நடக்குது அப்படின்னு அவர் சொல்கிறது. இன்னொன்று வந்து நான் வந்து தொடர்ந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருந்தேன், எடப்பாடி பழனிசாமி எதையுமே கேட்கல அப்படின்னு அவர் வந்து ஓபிஎஸ் கொடுத்த நாளிதழில் கொடுத்த விளம்பரம். சமரசத்துக்கு இடமே இல்லைன்னு இவரும் சொல்கிறாரு, அவரும் சொல்கிறாரு. சிறப்பு தீர்மானத்தை ஒன்று நிறைவேற்றி நாங்கள் வந்து சட்டமாக்கிடுவோம், நாங்கள் வந்து ஒற்றை தலைமையை கொண்டு வந்துடுவோம்னு பெரும்பாலான அதிமுகவுடன் சொல்கிறாங்க. இதில் நம்மளுடைய கருத்து முனுசாமி பேசுகிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முனுசாமி அவர்கள் ஏற்கனவே உங்கள் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அவருக்கு கொடுக்க அமைச்சரவையிலிருந்து அவரை வந்து வெளியே அனுப்புனாங்க. ஏன்னா தருமபுரியில் அன்புமணி அவர்களுக்கு வந்து ஜெயிக்க வச்சதுக்கு இவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குதுன்னு முனுசாமி சொன்னார். அது வரலாறு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து எவ்வளவு பேர்களை எவ்வளவு விஷயங்களுக்கு எங்கே பண்ணாங்க. ஜெயக்குமார் அவர்களை சில சபாநாயகரை விட்டு எடுத்தது, இப்படி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஓபிஎஸ் இபிஎஸ் நிறைய பேரை வந்து பிரச்சனைலாம் பண்ணி அவர்களுக்கு மாற்றி இடத்தெல்லாம் கொடுத்து, அப்படிங்கும்போது ஜெயலலிதா அவர்கள் பண்ணும்போது எதுவுமே பேச முடியல. ஏன்னா அதுதான் ஒற்றை தலைமை, அதுதான் ஆளுமை. எல்லாம் ஆளுமை மிக்க தலைவர் எடப்பாடி. நீங்கள் யாரை வேணால் சொல்லுங்கள், ஓபிஎஸ்ஸை சொல்லுங்கள், இபிஎஸ் சொல்லுங்கள், நமக்கு புரிய ஆளுமை மிக்க தலைவர்னு அவங்க சொன்னால் நடக்கணுங்க. 2 பிரிவாக பிரிகிறது ஆளுமை இல்லை எப்பயுமே. இது வந்து பொதுமக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பொதுமக்களுடைய பார்வையில் நீங்கள் அதிமுக எப்படி இருக்குது, என்னப்பா எப்போ பார்த்தாலும் இவங்க சண்டை போட்டுகிட்டே இருக்காங்கப்பா, அதுக்கு பிஜேபியே பரவாயில்லப்பா, இல்லை மற்ற கட்சியே பரவாயில்லப்பா, நீ நிலைமை வராதா? இன்றைக்கி அதிமுக போகிற போதை சரியா?
ஏன்னா திடீர்னு கோகுலேந்திரா வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இபிஎஸ் அவர்கள் தலைமையில் வந்து ஆட்சி சிறப்பாக நடைபெற்றது, எதிர்க்கட்சியாக அவருடைய பணியை செவ்வனே செய்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாங்கள் பயங்கரமான ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இபிஎஸ்ங்கிறாங்க. ஒரு 4 நாள் கழித்து தான் உங்களுக்கு தோணுதான், நமக்கு தெரியல. என்ன அதாவது அதிமுகவில் ஒவ்வொருத்தரும் பேசுகிற விதம்லாம் பார்த்தீங்கன்னா 2 பேர் வழக்கறிஞர் அணி, 2 பேருமே ஒரு கருத்து சொல்கிறார். இன்பதுரை ஒன்று சொல்கிறாரு, இந்த பக்கம் இன்னொருத்தர் ஒன்று சொல்கிறாரு. இன்றைக்கி டிஜிபியில் போய் வழக்கறிஞர் பிரிவில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மண்டபம் இந்த இதில் வந்து அதிமுக பொதுக்குழு எடுக்கிற அந்த மண்டபத்தில் வந்து இடப்பற்றாக்குறை இல்லை, கம்மியாக இருக்குது, அதனால் வந்து சிறப்பு அழைப்பாளர்களை வந்து கூப்பிட முடியாது அப்படின்னு வந்து நாங்கள் ஏற்கனவே ஓபிஎஸ்ட்ட சொல்லிட்டோம். ஓபிஎஸ் வந்து விரும்புகிறாரு, எல்லாத்தையும் கூப்பிடணும்னு விரும்புகிறாரு. இது வரைக்கும் நடந்த பொதுக்குழு எல்லாத்துலேயுமே சிறப்பு அழைப்பாளர்கள் 2000 பேர் வருவாங்க, அதுதான் நடைமுறைன்னு ஓபிஎஸ் தரப்பு சொல்லுது. திடீர்னு முனுசாமி என்ன சொல்கிறாரு, இந்த சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னதே ஓபிஎஸ் தாங்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது. திடீர்னு ஓபிஎஸ்ஸாக சொன்னார். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிதுரையும் நம்ம செங்கோட்டையன் இவர்கள்லாம் போய் சமரசத்துக்கு போனாங்க ஒற்றை தலைமைக்குன்னு சொன்னால் அது இல்லவே இல்லைங்கிறார் வைத்தியலிங்கம். எது உண்மை எது சரி ஒன்றுமே நமக்கு தெரிய மாட்டேது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, அதிமுகவில் பிரச்சனை நடக்குதுப்பா, ஒற்றை தலைமையா எற்றை தலைமையா அப்படிங்கிறதாப்பா பிரச்சனை. 23ஆம் தேதி பொதுக்குழு சொல்கிறாங்கப்பா. டக்குன்னு இப்போ ஓபிஎஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பொதுக்குழு வந்து நடத்தக்கூடாதுங்கிறாருப்பா. காமனாக நம்ம பார்க்கும்போது யாருப்பா இவங்களெல்லாம் கூப்பிட்டது, ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேர் தான்ப்பா கூப்பிட்டாங்க, லெட்டர் போட்டு எல்லோரும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இப்போ என்னப்பா சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து வரவானாங்கிறாருப்பா. ஓ அப்படியா. இப்போ முனுசாமி என்ன சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் லெட்டர் போயிடுச்சு, மக்கள் அதாவது அதிமுக நிர்வாகிகள்லாம் எப்போ வந்து சென்னைக்கு வந்து இதை கலந்துக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்படிங்கும்போது டக்கு நிறுத்துறது வந்து எப்படி சரியாக வரும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இன்னொன்று ஒரு வார்த்தை சொல்கிறார் முனுசாமி, இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், எல்லாரும் அதிமுகவில் பெரும்பாலான நாட்கள் நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்கள் வந்து இதிலேருந்து தெரியும் நாங்கள் யார் அணிக்கு ஆள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இதே முனுசாமி அவர்கள் தான் தர்ம யுத்தம் காலத்தில் வந்து ஓபிஎஸ் கூட இருந்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலா டிடி அந்த டீமுக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்கும்போது 11 எம்எல்ஏக்களை மட்டும் வச்சுட்டு முனுசாமி அங்கே இருந்தார். இப்போ திடீர்னு முனுசாமி சொல்கிறாரு, நாங்கள் தான் ஃபுல்லாக இருக்கோம், எடப்பாடி பழனிசாமி தான் ஆளுமை மிக்கவர்னு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ 2 பேருக்கும் ஆளுமை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனையை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிட்டே இருந்தால் எங்கே போய் முடிய போகுது. இப்போ ஏற்கனவே சொல்கிற மாதிரி இளைஞரணி தலைவர் ஒன்று பேசுகிறாரு, இன்பதுரை ஒன்று பேசுகிறாரு, கோகுலேந்திரா பேசுகிறாங்க, வளர்மதி ஒன்று பேசுகிறாங்க. இதில் நம்ம வந்து திடீர்னு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி சட்ட வல்லுநர்கள்ட்ட நம்ம பேசும்போது நாளைக்கு ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க. என்ன ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்கன்னா, சூரியமூர்த்தி ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டார், இந்த பொதுக்குழுவை நிறுத்தணும், ஏன்னா உளவுத்துறையிலேருந்துலாம் நிறையா பிரச்சனை வந்துருச்சு, ஏற்கனவே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவர் போட்டிருந்தார். அதற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து ஓபிஎஸ்லேருந்து இபிஎஸ்லேருந்து செங்கோட்டையிலேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து இது அனுப்புங்க, இந்த இது சம்மந்தமாக நாளைக்கு வந்து ஓபிஎஸ் தரப்பு வந்து பொதுக்குழுவுக்கு வந்து நிறுத்தணும், பொதுக்குழு நிறுத்தி வைக்க சொல்லி ஒரு மனு போடுறாரு. அது வந்து நாளைக்கு நம்ம வழக்காக போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு தெரிந்த சட்ட ஆலோசகர்கள்ட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நாளைக்கு கோர்ட் வந்து பொதுக்குழுவை தள்ளி வைக்க தான் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2 பேரும் தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும். ஏற்கனவே சசிகலா இருக்கும்போதே இதுதான் பிரச்சனை, அது வந்து தற்காலிகமான தலைவர், அதனால் அந்த இஷ்யூ இல்லை. இவர்களெல்லாம் சட்டத்தை எல்லாம் மாற்றி என்ன நடந்ததுன்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் என்ன நினச்சாருன்னா, அப்போதைக்கு சசிகலாவுக்கு வந்து பதவி தள்ளாமல் அவங்கள வந்து பொதுச்செயலாளர் விட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பொசிஷனுக்கு 2 பேர் வரணும்னு நினச்சாங்க. அதற்கப்புறம் என்ன நினச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஓபிஎஸ் வந்து நமக்கு எப்பயுமே இடைஞ்சலாக இருக்கார் சில விஷயத்துலலாம், அதனால் ஓபிஎஸ்ஸை தள்ளி விட்டுட்டோம்னா இப்போ வந்து ஒற்றை தலைமையாக நம்ம வரணும். இதை தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து டிடிவி தினகரன் சொன்னார், டிடிவி தினகரன் யாருன்னே தெரியாதுன்ட்டார், சசிகலா யாருன்னு தெரியாதுன்ட்டார். இப்போ ஓபிஎஸ்க்கு அந்த நிலைமை வருது. இதுக்கெல்லாம் காரணம் ஓபிஎஸ் தான். அவருடைய விட்டு கொடுத்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டார். அவர் வந்து இதுக்கு மேலேயும் ஓபிஎஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜை தான் பார்க்கப்படுது ஒன்று. இன்னொன்று, இதை வந்து டெல்லி எப்படி பார்க்கப்படுது, சில பேர் நாளிதழில் எழுதுகிறாங்க, டெல்லி வந்து பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஆதரவு, இன்னொருத்தர் சொல்கிறாங்க ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவுன்னு. நம்ம ரொம்ப இதில் வந்து பிஜேபி என்ன நிலை எடுக்கும் அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் ஓரளவுக்கு அரசியல் புரிஞ்சவராக நம்ம நினைக்கிறது என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை அதிமுகவுக்கு தலைமைக்கு வந்துட்டாங்கன்னா அதிமுக அவருக்கு இப்போ எல்லா மாவட்ட செயலாளர்களும் கூட வந்துட்டாங்க, அதிமுக ஒரு கண்ட்ரோலுக்கு போயிடும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி எம்பி எலெக்ஷனில் இந்த ரெட்டலையெல்லாம் இருக்கும்போது நாளைக்கு இல்லை என்னை வந்து பிஜேபி நிர்பந்தம் பண்ணாங்க, அதனால் நான் சில முடிவுகள்லாம் எடுத்தேன், பிஜேபியுடைய கூட்டணியை வந்து நிறைய பேர் விரும்பலை, ஏன்னா ஏற்கனவே சிவி சண்முகம்லேருந்து எல்லாம் சொன்னவங்க தான்,
எடப்பாடி பழனிசாமி கூட யார் இருக்காங்களோ, யார் இப்போ கூட இருக்காங்களோ அவங்கள நிறைய பேர் வந்து பிஜேபினால தான் நாங்கள் தோற்றோம்னு சொன்னவங்க தான். அதனால் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் பிஜேபி என்ன பண்ணும்? ஒன்று. இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் அப்படின்னா பிஜேபிக்கு பிரச்சனை இல்லை. ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்பார். இன்னொன்று, ஓபிஎஸ்க்கு ஆள் குறைவு. ஆள் அதிகமாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பக்கம் பிஜேபி ஆதரவு தருமா? ஆள் கம்மியாக இருக்க ஓபிஎஸ் பக்கம் ஆதரவு தருமா? ஏற்கனவே நம்ம பழைய வரலாறை பார்த்துட்டோம். ஆள் அதிகமாக இருக்கக்கூடிய சசிகலாவுக்கோ எடப்பாடிக்கோ பிஜேபி ஆதரவு தரவில்லை. கூவத்தூரில் என்ன நடந்தது? கூவத்தூரில் எம்எல்ஏக்கெல்லாம் போடும்போது உள்ளே போய் போலீஸ்லாம் போய் இது பண்ண போகிறாங்க. அவங்கள எந்த அளவுக்கு கலைக்க முடியுமோ அந்த வேலைகள் எல்லாத்தையுமே மேலே இருக்கக்கூடியவங்க பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுவும் இல்லாமல் சசிகலா அவங்ககிட்ட மொத்தமாக ரைட் ஆகட்டும், டிடிவி தினகரன் ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்தவள், இப்படி என்னென்ன பண்ண முடியுமோ அதேமாதிரி டிடிவி தினகரனுக்கு அந்த சின்னமே இல்லாமல் குக்கர் சின்னம், அதுக்கப்புறம் அந்த எம்பி எலெக்ஷனில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சின்னம் கொடுத்து எந்த அளவுக்கு பாஜகவுக்கு உதவி பண்ணாங்க பாஜகங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எண்ணிக்கை, நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம் நம்ம நிகழ்ச்சியில், எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்லை. நாளைக்கு செங்கோட்டையனோ இல்லை வளர்மதியோ இல்லை கோகுல இந்திராவோ வந்து நாங்கள் தான் தலைவர்னு பொதுக்குழு தீர்மானம் போட்டு நிறைவேற்றிட்டு ரெட்டலை மட்டும் கையில் இருந்தோன்னா அவங்க தான் அதிமுக. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 66 எம்எல்ஏக்களும் அப்படியே வந்து திரண்டு போய் எடப்பாடிக்கோ இல்லை மாவட்ட செயலாளர்கள் அப்படியே திரண்டு போய் எடப்பாடிக்கோ ஆதரவு தர மாதிரி தோற்றம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் உள்ளே தெரியும் அவங்களுக்கு என்ன, எந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் போவாங்க. நாளைக்கு மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்க நிறையா பேர் மேலே வழக்குகள் இருக்குது. இப்போ அடிக்கடி அண்ணாமலையே சொல்கிறாருல, இங்கே இருக்க திமுக அமைச்சர்கள் மேலேயே இது இருக்குதுங்க, நாங்கள் நினச்சா என்ன வேணா பண்ணலான்னு நிறையா உதாரணங்கள் சொல்லலாம். ஏன் சஞ்சய் ரகாவத் சொன்னதாகட்டும், பீகாரில் லல்லு பிரசாத் சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அமலாக்கத்துறை ஒரு நாள் எங்களுக்கு கொடுங்க, பிஜேபியில் இருக்கிற நிறைய பேர் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சிவசேனா சொல்லுது. அதனால் பாஜகவினர் இந்தியா முழுக்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, காஷ்மீரில் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து ராகுல் காந்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்லாம் பார்க்கும்போது இப்போ அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, ஏங்க ராகுல் காந்தியை படாத பாடுபடுத்திட்டாங்க. அந்த மாதிரி இவங்களை ஒரே ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்க 2 பேருமே அடங்கிடுவாங்க. அதனால் பாஜக சொல்கிறது தான் நடக்கும். பாஜக கம்முன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ராஜ்யசபா வேலை இருக்குது, நிறையா வேலைகள் இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கை ஓங்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு கை ஓங்கக்கூடாதுன்னா பாஜக அப்போ வரும். ஏன்னா நாளைக்கு கோர்ட்டில் வேறு அந்த விஷயம் இருக்கிறதுனால இப்போதைக்கு பாஜக எந்த விஷயத்திலும் தலையில்லை. ஆனாலும் ஓபிஎஸ் தரப்பு வந்து குருமூர்த்தி சம்பந்தமாக நிறைய பேர்ட்ட மூவ் பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னாலும் இபிஎஸ் தரப்பு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதானே, ஏன்னா வேலுமணிலேருந்து தங்கமணிலேருந்து இவங்கெல்லாம் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஃபண்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் வரும். ஒன்று இல்லைன்னா கேஸ் ஆயிரும். கேஸ் ஆகி நின்றுதுன்னா ரெட்டலை ஃப்ரீஸ் ஆயிரும். அப்போ எந்த இடத்துல ஆள் அதிகமாக இருக்காங்களோ அந்த பக்கம் நம்ம இருந்துருவோம் அப்படிங்கிறது அவங்களோட பிளான். ஓபிஎஸோட பிளான் வேறு. ஒருவேளை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸையும் மூடிடுவாங்க, உங்களுக்கு இதையும் மூடிடுவாங்க, இது ரெட்டலையும் ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ரெட்டலைக்கு கையெழுத்து போடுற உரிமையும் அன்றாட வரவு செலவு கணக்குகளெல்லாம் பார்க்குற உரிமையும் ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேரும் தான் செக்கில் கையெழுத்து போடணும். 2 பேரும் செக்கில் கையெழுத்து போடணுன்னா ஆஃபீஸே இயங்காது. எவ்வளவு நாள் கையில் இருந்து காசு போடுவாங்க? ஏன்னா இது இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, அதிமுகவுக்கு வந்து சப்போர்ட்டான ஒரு சேனல் ஆகட்டும் இல்லை வந்து நாளிதழ் ஆகட்டும் எல்லாத்தையுமே வந்து ஓபிஎஸ் வந்து நியூஸே வரமாட்டேங்குது அந்த நியூஸே. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் பெருமளவு இன்றைக்கும் இருக்குது. இருந்த போதிலும் நாளை வந்து டிடிவி தினகரனோ இவர் சசிகலாவோ என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவங்க அமைதியாக இருக்காங்க, பிஜேபி அமைதியாக இருக்க மாதிரி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த சூரியமூர்த்தி கேஸ் என்ன சொல்லியிருக்காரு, ஏற்கனவே வந்து சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக பிரச்சனை வந்துரும்னு உளவுத்துறை சொல்லியிருக்காங்கன்னு. இப்போ திமுக அரசு எப்படி யோசிக்கும், இல்லை கோர்ட்டே எப்படி யோசிக்கும்? ஏன்னா அங்கே இது தேவையில்லாமல் இவர் ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஒரு கேஸ் போடுறாரு, இணை ஒருங்கிணைப்பாளர் வேணுங்கிறாரு, 2500 பேர் வரப்போகிறாங்கிறான் உள்ள. இன்னும் வந்து ஓபிஎஸ் வீட்லையும் இபிஎஸ் வீட்லையும் இன்றைக்கே நிறைய கூட்டம்லாம் இருக்குது. இந்த கூட்டம்லாம் நடந்து நாளை 23ஆம் தேதி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் யார் பதில் சொல்கிறது? ஏன்னா போலீஸ் தரப்பில் அனுமதி இவ்வளோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் 23ஆம் தேதி பொதுக்குழு நடப்பதற்கான வாய்ப்பு கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி தான் சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. நாளைக்கு முடிவு தெரிஞ்சிடும். இருந்தபோது நம்ம மறுபடியும் சொல்கிறோம், ஒரு சாமானிய குடிமகனாக எதிர்க்கட்சி நிறைய விஷயங்களில் முன்னெடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எதிர்க்கட்சி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பாஜக நல்லாவே வளர்ந்துட்டாங்க, கிளவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறது பாஜகவுக்கு ஓரளவுக்கு நன்மை பிறக்கிறது தான். ஏன்னா அதிமுக தொண்டர்களை ஓபிஎஸ் வீட்டில் இபிஎஸ் வீட்டில் நடுநிலையாளர்கள் நீங்கள் பேசினா ஓபிஎஸ் வீட்டில் இருக்கவங்க ஓபிஎஸ் வேணுங்கிறாங்க, இபிஎஸ் வீட்டில் இருக்கவங்க இபிஎஸ் நடுநிலையாக இருக்காங்க பாருங்கள். அதாவது நம்ம அதிமுக நிர்வாகிகள் அவங்களை கேட்டிங்கன்னா, என்னப்பா இவங்க 2 பேர் இது பண்ணிட்டு இருக்காங்கப்பா, பிஜேபி பார்த்துட்டு பிஜேபி சொல்கிறது தான் நடக்கும், பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்காங்கப்பா. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான். நம்ம ஒரே விஷயம் தான் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமியும் மோடி அவர்களுடைய அரசை பாராட்டுறாரு. அதை விட ஒருபடி சற்றேயும் குறையாமல் விவசாயிகளுடைய நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு
ஓபிஎஸ் பாராட்டுறார், சரி இபிஎஸும் பாராட்டுறார், ஓபிஎஸும் பாராட்டுறார். எல்லா விஷயங்களும் இந்த அக்னி பாத்து, இந்த மாற்றமற்ற இந்த பெட்ரோல் விலை பிரச்சனை, அந்த பிரச்சனை, கச்சா எண்ணெய் பிரச்சனை, சிலிண்டர் விலை வந்து டெபாசிட் அதிகமாக போகுது, அப்புறம் மீத்தேன் எடுக்கும் திட்டம், இது எதை பற்றியுமே ஒரு வாரம் முதல்ல அவன் கண்டுக்கல. ஒரு வாரமாக அதிமுக இதை பற்றி பேசுகிறதே இல்லை. என்ன நியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கோகுலேந்திரன் என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க, இப்படியே போயிட்டு இருந்தால் அதிமுகவுக்கு நல்லதா? நம்ம வந்து தொடர்ந்து அதிமுகவுக்கு நல்லதா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது காரணம், பாமரனா நான் வந்து 65 சீட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்கள் ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக பணியாற்றணும், இப்படியே போனீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் எப்படி ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். எது அப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிந்தால் கட்சி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்கும். ஆனால் ஜானகி அணி ஜே அணி போல் அது ஒன்று சேருமாங்கிறது தான் கஷ்டம். ஏன்னா அப்போ இருக்கும்போது ஜானகி அணி பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஓபிஎஸ் அந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போவாரா அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்க வேண்டியதாகுது. ஏன்னா அதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி தான் போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.